வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம பொதுவாக காமனாக இண்டஸ்ட்ரியல் ஒயரிங்கில் யூஸ் பண்ணுற லக்ஸோட டைப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இது கண்ட்ரோல் ஒயரிங்க்கு யூஸ் பண்ணுறாங்க. கண்ட்ரோல் ஒயரிங் என்னென்ன டைப்ஸ் யூஸ் பண்ணுறாங்கங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரிங் டைப். இது பார்த்தீங்கன்னா நடுவில் மேலே ஒரு ரிங்கு மாதிரி இருக்கும், ஒரு வளைய மாதிரி இருக்கிறதுனால ரிங் டைப்னு சொல்கிறாங்க. இந்த ரிங் டைப் ப்ளக்கு காமனாக நம்மளுக்கு 1.5லேருந்து அப் டு 95, 120 வரைக்கும் இருக்கும். நம்ம கண்ட்ரோல் ஒயரிங் பார்த்திங்கன்னா 6 to 6 வரைக்கும் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து நம்ம பின் டைப் ப்ளக்கு அடுத்து நம்ம பார்க்குறது யூ டைப் ஆர் ஃபோர்க் டைப். இது யூமாக இருக்கிறதுனால யூ டைப்னு சொல்கிறாங்க. அடுத்து ஸ்பேட் டைப். இது டெம்பரவரியாக எங்கேயாவது ஃபிக்ஸ் பண்ணணும், எடுக்கணும். இந்த ஆட்டோமொபைல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம கண்ட்ரோல் ஒயரிங் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து நம்ம ஃபெருல் டைப். இது கண்ட்ரோல் டெர்மினேஷன், மெயின் டெர்மினேஷன் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ எந்தெந்த டைப்லக்கு எந்தெந்த டியூப்பில் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்குறது பின் டைப். பின் டைப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கனெக்டர், டிபி, இந்த மாதிரி டியூப்பில் பின் டைப் லக் தான் யூஸ் பண்ணணும். பின் டைப் லக் இல்லைன்னா ஃபெருல் லக். இப்போ அடுத்து ஃபெருல் லக், இந்த மாதிரி ஃபெருல் லக் யூஸ் பண்ணலாம். அடுத்து ஃபெருல் லக்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கனெக்டர்லையும் நம்ம பின் டைப் லக் யூஸ் பண்ணலாம், ஃபெருல் டைப் லக்கும் யூஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம யூ டைப் இல்லைனா ஃபோர்க் டைப் அந்த லக்கு பற்றி பார்க்கலாம். இந்த லக்கு நம்ம ஈஸியாக எடுக்கிற மாதிரி உள்ள டிவியில் யூஸ் பண்ணணும். அதாவது 2-3 ஒயர் ஒரே இடத்துல ஜாயிண்ட் ஆகுது, அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த யூ டைப், ஃபோர்க் டைப் இந்த மாதிரி டிவியில் யூஸ் பண்ணலாம். அடுத்து ஸ்பேட் டைப் காமனாக ஆட்டோமொபைல் யூஸ் பண்ணுறாங்க. அதோட டெர்மினல் டிவி, இந்த மாதிரி டிவியில் இந்த மாதிரி டெர்மினல் பார்க்குறீங்கன்னா சொருகிற மாதிரி, ஜஸ்ட் நீங்கள் சொருகிற மாதிரி இருக்கிற மாதிரி இந்த டைப் யூஸ் பண்ணலாம். அடுத்து ரிங் டைப் காமனாக சிடி, மோட்டார் டெர்மினல் பாக்ஸ் இந்த மாதிரி இதில் யூஸ் பண்ணுவாங்க. இது சிடியோட டெர்மினல். சிடியோட டெர்மினலில் ரிங் டைப் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா லூஸ் கனெக்ஷன் எதுவும் ஆகக்கூடாது சிடிக்கு. அடுத்து இந்த மாதிரி மோட்டார் டெர்மினலுக்கும் சிடி இந்த ரிங் டைப்பில் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.